Please like, share. Don't forget, subscribe to our channel. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, குருவி போடுங்கம்மான்னு. குருவி தான் போட போகிறோம். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்களா? குருவி போட்டு முடிச்சாச்சு. பீட்ஸ்லேயே பாட்டு வச்சு அதுக்கு மேலே ட்ரீ வச்சுருக்கேன். அதில் ஏற்கனவே 3 குருவிங்களை வச்சுருந்தேன். இப்போது போட்டு இந்த எல்லோ கலர் குருவியும் அதில் வச்சாச்சு. ட்ரீயும் பீட்ஸ்லேயே போட்டது தான். இந்த பாட்டும் ஏற்கனவே போட்டது தான். ஃப்ளவர் பாட் வீடியோ இருக்குது நம்ம சேனலில், பாருங்கள். பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். குருவி போட 4 நம்பர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். எல்லோ கலர், பிளாக் கலர், ரெட் கலர். 80 நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்களா? குருவி போட 4 அடி ஒயர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த தலைப்பகுதி போட்டுக்கலாம். இப்படி போட்டுகிட்டே போனோம்னா கரெக்டாக வரும். 5 மணி பூ போட்டுக்கலாம். ஒயரை 2ஆக மடிச்சுட்டு இந்த 2 நுனியும் இப்படி கையில் பிடிச்சிட்டு எந்த சைடு ஒயரில் வேணாலும் மணி கோக்கலாம். அஞ்சு மணி கோத்துருக்கேன். இந்த 5ஆவது மணியில் ஒயரை குறுக்க விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், எல்லாமே 5 பூ தான் வரும். 5 மணி பூ தான் வரும். இதில் இந்த 2 சைடில் நம்ம கண்ணு வைக்கணும். ஃபஸ்ட்டு 5 மணி பூ எல்லோ கலர்லேயே 5 மணி கோத்துக்கலாம். 1 மணி இருக்குது, 4 மணி கோத்துக்கலாம். அதுக்கு அடுத்த மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணி இருக்கும். நம்ம இன்னும் 3 மணி தான் கோக்கணும். அதில் 2 மணி எல்லோ கலரும் 1 மணி பிளாக் கலரும் கோக்கணும். அதுக்கடுத்து 3 மணி எல்லோ கலர் கோக்கணும்.
இந்த 3வது மணியில் ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 2 மணி எல்லோ கலர், 1 மணி பிளாக் கலர். கடைசி பூ போடும்போது பாருங்கள், இந்த மணியும் சேர்த்துக்கணும். இப்போ 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். பாருங்கள், மேலே 5 மணி இருக்கும், சைடில் எல்லாம் 5 மணி தான் வரும். அதுக்கடுத்து பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த லைனில் வந்து 2 மணியில் 5 மணி பூ போடணும். 2 மணியில் இருக்க ஒயரு இன்னும் 3 மணி கோக்கணும். இந்த 2 மணியில் ஒயரை விட்டு எடுத்தோம்னா 3 மணி இருக்கும், 2 மணி தான் கோக்கணும். இதே போல் தாங்க இந்த கடைசி வரைக்கும் 2 மணி தான் கோக்கணும். கடைசி பூ வரும்போது காமிக்கிறேன் பாருங்கள். கடைசி பூ போடும்போது பாருங்கள், கீழே இருக்க 2 மணியும் கோக்கணும், சைடில் இருக்கிற மணியும் கோக்கணும். இப்போ 4 மணி இருக்கும், 1 மணி தாங்க கோக்கணும். இப்போ பாருங்கள், 5 மணி பூ இருக்கும். நல்லா கவனமாக பாருங்கள், 5 மணி பூவே தான் வரும். இங்கே பார்க்க 5 மணி பூ தெரியும். இப்போ பாருங்கள், இந்த 3 மணிலையும் 5 மணி பூ போடணும், இந்த 2 மணிலையும் 6 மணி பூ போடணும். அது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு மணி இருக்குது, 4 மணி கோக்கணும். இந்த 4வது மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், 2 கண்ணுக்கு நடுவில் இங்கே வந்து மூக்கு வச்சுக்கலாம்.
இங்கே ஒரே ரெட் கலர் மணி கோக்கணும். அதனால் இந்த 2 மணியில் கோத்துட்டு நடுவில் ஒரு ரெட் கலர் மணி கோத்துக்கலாம். கவனமாக பாருங்கள். இந்த மணிலையும் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. மூக்கு வச்சாச்சு. இப்போது 5 மணி பூவே அப்படியே போட்டுகிட்டே வரலாம். 2 மணி இருக்குது, 3 மணி கோக்கணும். மூணு பூ 5 மணி பூ, அதாவது இந்த 2 கண்ணு மூக்குக்கு கீழே வர்ற 3 பூவும் 5 மணி பூ. இந்த பின் சைடு வரும் இல்லைங்களா, அந்த முதுகு பகுதி, இந்த முதுகு பகுதியில் வரும்போது 6 மணி பூ போடணும். 2 மணி இருக்குது, 4 மணி கோக்கணும். இப்போ பாருங்கள் 3 மணி இருக்குது, 3 மணி கோக்கணும். அவ்வளோதாங்க. நல்லா கவனமாக பாருங்கள். இந்த பின் சைடில் வந்து 2 பூ 6 மணி பூ வரும். இந்த முன் சைடில் பாருங்கள் 3 பூ 5 மணி பூ வரும். அப்படி வந்தால் தான் இந்த குருவியோட ஷேப் கரெக்டாக வரும். அதை கவனமாக பாருங்கள். இந்த ஒயரை நம்ம நாட் போட்டு அப்படியே வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ முன்னாடி பண்ணலாம். முன்னாடி பாருங்கள்
குருவிக்கு மூக்கு வச்சோம் இல்லைங்களா, அதுக்கு கீழே இந்த 5 மணி, இந்த 5 மணியில் தான் இந்த கடைசி மணிலையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற 5 மணியில் முதல் மணிலையும் நம்ம இங்கே இதில் ஒரு பூ போடணும், இந்த 2 மணியில் ஒரு பூ போடணும். அதை கவனமாக பாருங்கள். இது போடுறதுக்கு நான் 1 அடி ஒயர் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த சைடு ஒயரில் 3 மணி கோக்க போகிறோம். இந்த 3வது மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஒயரை இந்த 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த கீழே இருக்க ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூ 2 பூ வந்துச்சு. அதுக்கடுத்து பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த 6 மணி பூவில் இருக்கிற மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி இருக்கும். நம்ம என்ன 3 மணி கோக்கணும் இந்த ஒயரில். இந்த 3வது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது பாருங்கள், இந்த ஒயரை இந்த 2 மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும். இன்னும் 3 மணி கோக்கணும். இந்த ஒயரில் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 4வது மணியில் ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் பாருங்கள், இந்த 3 மணியில் கோக்கணும். நாலு மணி இருக்குது. இன்னும் 2 மணி கோக்கணும். அவ்வளோதான், நம்ம நாட் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த ஒயரில் போட தொடங்கலாம்.
பக்கத்தில் இருக்கிற மணிங்களில் ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிடலாம். இப்போ ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. 2, 4, 6, 8, 10 மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த குருவியோட ஷேப் வந்து நல்லா அழகாக வரும். இப்போ இந்த நாட்பட்ட மணி ஒயரை கழட்டிடலாம். இந்த ஒயரில் போடலாம். இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுத்துட்டு இந்த 2 மணியில் இருக்க ஒயரு 4 மணி கோக்கணும். இந்த லைன் எல்லாமே இந்த லைன் ஃபுல்லும் இந்த 2 மணியில் தான் கோக்கணும். 6 மணி பூ தான் போடணும். 4 மணி கோக்குறேன். நாலாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த லைன் ஃபுல்லாக 2 மணியில் கோத்துட்டு இந்த சைடில் வந்து 3 மணி கோத்தோம்னா 6 மணி பூ வரும். அதே போல் தான் வரணும். இன்னொரு பூ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். மூணு மணி இருக்குதுங்களா? இந்த ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இதே போல் தாங்க 2 மணியில் கோக்கணும். கடைசி பூ போடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். கடைசி பூ போடும்போது பாருங்கள். இந்த மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். நாலு மணி இருக்குது. இன்னும் நம்ம 2 மணி தான் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் 6 மணி பூ தான் வரும்.
அதுக்கடுத்து பாருங்கள் 5 மணி பூ வரும். அதுக்கடுத்து 4 மணி, இப்படி தான் லாஸ்ட்டில் வந்து முடியும். இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணி இருக்குது, இன்னும் 3 மணி கோக்கணும். இந்த ஒயரில் கோக்கணும். இதே போல் தாங்க இந்த லைன் ஃபுல்லும் 2 மணியில், கீழே இருக்க மணியில் 2 மணியில் கோக்கணும். மேலே இப்போ வந்து 2 மணி கோக்கணும். இதே போல் தாங்க இந்த கீழே இருக்க ஒயரில் 2 மணி கோக்கணும். மேலே இந்த ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த கடைசி பூ வரும்போது காமிக்கிறேன் பாருங்கள். கடைசி பூ வரும்போது பாருங்கள். இந்த பக்கத்தில் இருக்கிற மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். நாலு மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். பாருங்கள் இந்த லைன் வந்து 6 மணி பூ வந்தது. இது 5 மணி பூ. இங்கே பாருங்கள் 5 மணி இருக்கும். இதை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, 5 மணி இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 4 மணி பூ தான் போடணும். 1 மணி ஒயர் இருக்குது, ஒயரில் வந்து 1 மணி இருக்குது. இன்னும் நம்ம இந்த ஒயரில் 3 மணி கோக்கணும். இது வந்து கீழ் ஒயரில் ஒரு மணியில் தான் கோக்கணும். இப்போ 2 மணி இருக்குது, 2 மணி கோக்கணும். ரெண்டு மணி தாங்க கோக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் 4 மணி பூ தான் கோக்கணும், 2 மணி தான் கோக்கணும். கடைசி பூ வரும்போது மட்டும் நம்ம இந்த பக்கத்தில் இருக்கிற மணியும் சேர்த்து கோத்தோம்னா 1 மணி தான் கோக்கணும். அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
இப்போவும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. 5 மணி தான் இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த மூக்குக்கு நேராக கீழே வர்ற இந்த 4 மணியில் 4 மணி பூ போடணும். இந்த ஒயரில் 1 மணி இருக்குது, இந்த ஒயரில் 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். 5 மணி பூ போடணும். இங்கே 3 மணி இருக்குது, 2 மணி கோக்கணும். அதே போல் இந்த சைடும் 5 மணி பூ தான் வரணும். இந்த ஒயரை அந்த மணியில் விட்டு எடுக்கணும். பக்கத்தில் இருக்கிற மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த சைடில் இருக்கிற மணியும் கோக்கணும். 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இங்கே பாருங்கள், 3 மணி வரணும். அதை ஒரு முறை கவனமாக பாருங்கள். இந்த சைடு 5 மணி, இந்த சைடு 5 மணி, கீழே 4 மணி. இந்த இடம் பாருங்கள், 3 மணி வரணும். ஒயர் முடிய போகுது, நாட் போட்டுக்கலாம். அவ்வளோதான், பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். குருவியோட இந்த வால் பகுதி போடணும். நம்ம வேறு ஒயர் மாற்றிக்கலாம். குருவியோட வால் பகுதி போட நான் 1/2 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இந்த 3 மணியில் 2 மணி பாருங்கள், இந்த தலைப்பகுதியிலேருந்து பார்க்கும்போது தெரியும். இந்த 2 மணி, இந்த 1 மணியில் கோக்கக்கூடாது. இந்த 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த 2 மணியில் ஒயர் விட்டாச்சு. ஒரு சைடில் 5 மணி, ஒரு சைடில் 4 மணி கோக்கணும். இந்த சைடில் 5 மணி கோத்துக்கலாம்.
இந்த 5வது மணி 5 மணி கோத்துருக்கோம் இல்லைங்களா, இதில் இந்த சென்ட்ரு மணி இந்த 3வது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். இந்த சைடு ஒயரில் 4 மணி கோத்தாச்சு. இந்த சென்டரில் இருக்க இந்த மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் இதில் 3வது மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். குருவியோட வால் பகுதி வந்தாச்சு, போட்டாச்சு. இப்போ இந்த ஒயரை இந்த மணிங்களை விட்டு எடுத்து நாட் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நாட் போட்டுடலாம். நாட் போட்டுடலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கட் பண்ணிடலாம். இன்னும் குருவிக்கு கால் வைக்கணும். குருவியோட வால் பகுதி போட்டு முடிச்சிட்டோம். இப்போ கால் போட்டுக்கலாம். இந்த 6 மணியில் தான் போடணும். இதில் ஒரு கால், இதில் ஒரு கால் போடணும். குருவியோட கால் போடுறதுக்கு
சின்ன பீஸ் ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் போட ரெட் கலர் எடுத்துக்கலாம். இந்த 6 மணி பூவில் இந்த நடுவில் இருக்க இந்த மணியில் ஒயரை விட்டு எடுத்துட்டு இந்த மணிலையும் இந்த மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துட்டு இது பக்கத்தில் இருக்கிற மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ரெட் கலர் மணி கோக்கணும். அதில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாட் போட்டுக்கலாம். வால் பகுதி போடும்போது தான் கொஞ்சம் கவனமாக போடணும். இதெல்லாம் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஒயர் கட் பண்ணிடலாம். இதே போல் இன்னொரு கால் போட்டுக்கலாம். இப்போ இந்த 6 மணியில் போடணும். சென்டரில் இந்த 3 மணியில் ஒயர் கோத்துக்கலாம். இல்லை இந்த 3 மணியில் கூட ஒயர் கோக்கலாம். ஏதாயிலும் 3 மணியில் ஒயர் கோக்கணும். அந்த கால் போட்ட மாதிரியே தான். பாருங்கள், 3 மணியில் ஒயர் கோத்தாச்சு. இப்போ 4 மணி கோக்கணும். 1 மணி கோத்துட்டு 3 மணி கோத்துக்கலாம். நாட் போட்டுக்கலாம். காலுக்கு வந்து 4 மணி பூ தாங்க வரும்.
நாட் போட்டுடலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களில் ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட குருவி ரெடி. குருவி போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். குருவி போட்டு முடிச்சிட்டோம். ஏற்கனவே ஒயிட் கலர், க்ரீன் கலர் இருக்குது. எல்லோ கலரில் போடலாமன்ட்டு இப்போ வீடியோவுக்கு எல்லோ கலர் போட்டேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.